welcome to Honey's family. Okay friends, so நம்ம இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா நார்மலி நம்ம பேபிஸ்க்கெல்லாம் கோல்ட் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு நோஸ் பிளாக் ஆயிடும். ஸோ ப்ரீத் பண்ணவே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பாவம் அவங்களுக்கு வாயிலேயே சும்மா அழுதுகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ நான் இன்னைக்கு சொல்ல போகிற டிப்ஸ் வந்துட்டு நார்மலி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இது வந்து பாட்டி வைத்தியம். ஸோ என்னோட பாட்டி எனக்கு சொல்லலை, என்னோட அம்மா எனக்கு சொன்னதை தான் நான் என் குழந்தைக்கு ஃபாலோ பண்ண போகிறேன். ஸோ எங்கள் அம்மா சொன்ன இந்த ஒரு சின்ன டிப்ஸ் வந்துட்டு நான் முன்னாடியும் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ அவளுக்கு கொஞ்சம் ரிலீவ் ஆச்சு. ஸோ இப்போ அவளுக்கு திரும்பியும் கோல்டாக இருக்கனால நான் திரும்பி அந்த விஷயம் ட்ரை பண்ண போகிறேன். நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் காட்ட போகிற விஷயம் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா தான் இருக்கும். பட் நல்ல விஷயத்த நம்ம மீண்டும் மீண்டும் தெரிஞ்சுக்கிறதுல தப்பு இல்லை இல்லையா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போது என்னோடய சிஸ்டர் வந்துட்டு அது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம பேபி வேறு நடுவில் வந்து ஏஞ்சிட்டோன்னு அழ ஆரம்பிச்சிட்டா. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஷீ இஸ் மை லிட்டில் கேர்ள். ஸோ இவளுக்காக தான் நான் வந்துட்டு அதை ரெடி பண்ண போகிறேன். ஓகே, பட் ப்ளீஸ் டிசப்பாயிண்ட் ஆகாதீங்க. கிச்சன் ரொம்பவே மெஸ்ஸியாக இருக்குது. யூ கேன் ஹேவ் a look at it. ஸோ இப்போ அவங்க வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எப்படி பண்ணுறாங்கன்றது எல்லா ரெசிபீஸுமே அவங்களுக்கு தான் தெரியும் ஆஸ் அ மம்மியா. ஸோ நம்ம 3 பேர் எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். பண்ணிட்டேன். ஸோ நார்மலி நம்ம வீட்டில் இருக்கிற கரண்டி வச்சு நம்ம பண்ணிக்கலாம். நான் தனியாக வேறு எதுவும் எடுக்கல. பட் பி கேர்ஃபுல், ஏன்னா ஹீட் ஆகிடும். ஸோ இதில் வந்துட்டு இருக்கிறது வந்து பியோர் கோகோனட் ஆயில். குழந்தைங்களுக்குலாம் வந்து பியோர் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுறது வந்துட்டு ரொம்பவே நல்ல விஷயம். ஆக்சுவலி இது வந்து செக்கில் ஆட்டினது. அதர்வைஸ் பியோர் கோகோனட் ஆயில்னு சொல்லும் போது கோல்டு ப்ரெஸ்ட் ஆயில்ஸ் இருக்கு இல்லையா, த வெர்ஜின் கோகோனட் ஆயில் சொல்லுவாங்க இல்லையா, அது இன்னுமே ரொம்பவே நல்லது. பட் நமக்கு மார்க்கெட்டில் எப்படி கிடைக்குது, கோல்ட் ப்ரெஸ் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். பட் வந்து அது குழந்தைங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். ஸோ இப்போ நான் இந்த ஆயில் வந்து நல்லா சூடாகட்டும். இல்லை சூடானதுக்கப்புறமா நம்ம என்ன மாதிரி கற்பூரம் யூஸ் பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி பிளாக் கற்பூரம் இருக்குது இல்லையா, ஸோ இந்த மாதிரியான கேம்ஃபர் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லது. ஆக்சுவலி இதோட ஸ்மெல் வந்து அமேசிங்காக இருக்கும். நார்மலாக நம்ம அந்த பட்டன் டைப் கற்பூரம் வருது இல்லையா, அந்த கற்பூரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மெல் இருக்காது. ஆக்சுவலி பேபிஸ்க்கு நம்ம அதை யூஸ் பண்ணவே கூடாது. ஈவன் நம்ம குழந்தைகளுக்கு சுற்றி போடும் போது கூட இந்த கற்பூரத்தை வச்சு சுற்றி போட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது. பிகாஸ் இதோட ஸ்மெல் வந்துட்டு குழந்தைங்களுக்கான அந்த ப்ரீத் பண்ணும்போது அந்த உள்ள அந்த ரெஸ்பிரேட்டரி சிஸ்டமில் அது போகும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி நான் இதை தான் யூஸ் பண்ணுறேன். என்றைக்குமே நான் இதை யூஸ் பண்ணுவேன். ஸோ நீங்களும் இதை யூஸ் பண்ணுங்கள், இது ரொம்ப நல்லது. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த பிளாக் கற்பூரத்தை வந்து இந்த ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. ஸோ நான் இதில் போடுறேன். ஸோ நமக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். இது நிறைய இருக்கிறதுனால நான் கொஞ்சம் இது உடச்சி போட்டுக்கோங்க. ஸோ இது கொஞ்சம் நம்ம சூடு ஆறுனதுக்கு அப்புறமா அதில் போடுங்க. போட்ட உடனே இந்த கேம்ஃபர் வந்து அதில் அப்படியே மெல்ட் ஆகும். ஸோ யூ கேன் see that அதை மெல்ட் ஆகுறது பார்த்தீங்களா, அது எவ்வளோ அழகாக மெல்ட் ஆகுதுன்னு. ஆக்சுவலி இந்த ஸ்மெல் வந்து பேபிஸ்க்கும் ரொம்ப நல்லது. ஸோ இப்போ நம்மளுடைய இந்த ஆயில் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது நம்ம கொஞ்சம் ஆறட்டும். அது ஆறுனதுக்கப்புறமா அடுத்து என்ன பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ எண்ணெய் வந்துட்டு ஆறிடுச்சு. ஸோ வெத்தலை எடுத்துக்கோங்க, நல்ல பெரிய சைஸ் வெத்தலை எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வெத்தலை நம்ம என்ன பண்ணோன்னா நல்ல எண்ணெய் தடவிக்கணும். இந்த எண்ணெயை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க ஆயிலை. ஸோ இது பண்ணுற இந்த கேப்பில் நம்ம ஹன்சிகா பேபி என்ன பண்ணுறன்னு பார்த்துட்டு வரலாம். என்ன பப்பு? ஆக்சுவலி நம்ம ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ இதை என்ன பண்ணணும்னா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆயில் நம்ம இந்த லீஃபில் தடவிட்டோம் இல்லையா, ஸோ இது வந்துட்டு லைட்டாக இப்படி சூடு பண்ணணும். இது எதுக்கு பண்ணுறோன்னா, ஸோ பீட்டல் லீஃபில் இருக்கிற அந்த வாட்டர் கண்டென்ட் இருக்கு இல்லையா, அதுவும் ப்ளஸ் நம்ம ஆயிலும் ரெண்டுமே மிக்ஸ் ஆகி அது ஃபுல்லாகவே அது உள்ள எக்ஸ்ட்ராக்ட் ஆகி அப்படியே மேலே வரும். ஓகேவா? ஸோ ரெண்டோட கண்டென்ட்டுமே நமக்கு கிடைக்கும். ஸோ இதை நம்ம இப்போ என்ன பண்ணுறோன்னா பாப்பாவோடைய செஸ்ட்டில் நம்ம வந்து இப்படி வந்து நம்ம ப்ளேஸ் பண்ணணும். பாப்பாவோட செஸ்ட்டில் இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிடணும். இது எந்த டைமில் ப்ளேஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, பாப்பாங்க வந்து தூங்கும் போது நீங்கள் ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா அது நல்லா இறங்கும்.
அந்த மெடிசன், அந்த பீட்டல் லீஃப்ல இருக்கிற மெடிசன் as well as அந்த கேம்ஃபர் ஆயில், 2 ஆயிலுமே கம்பைன் ஆகி நல்லா இறங்கும். ஸோ அது வந்துட்டு குழந்தைங்களோட கோல்டுக்கு ரொம்பவே நல்லது. அண்ட் ஆல்சோ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க ஆயில் இந்த விஷயத்துக்கு மட்டும் கிடையாது, அவங்களுடைய காலில், கையில், முதுகில் எல்லாம் தேய்ச்சி விடலாம். ஈவன் நோஸில், நெத்தியில் கூட தேய்ச்சி விடலாம். அது ரொம்ப நல்லது. குழந்தைங்க தூங்குற டைமில் அது மாதிரி நீங்கள் தேய்ச்சி விட்டீங்கன்னா அது ரொம்பவே நல்லது. முழிச்சிருக்கிறத விட தூங்கும் போது தேய்ச்சினா நல்லது. ஸோ இதை எல்லாருமே ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி ரிசல்ட்ஸ் இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் இது ஒரு 1 or 2 days கண்டினியூஸாக நீங்கள் பண்ணுங்கள். ஆப்வியஸாக அவங்க உடம்புல இருக்கிற ஃபுல் கோல்டு அந்த வாட்டர் எல்லாமே எடுத்துரும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க டு ஹனீஸ் ஃபேமிலி அண்ட் ஆல்சோ கிளிக் தி பெல் ஐகான். ஸோ நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து டேக் கேர்.